ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சீக்ரெட் ஆஃப் சமையல். இன்னைக்கு நான் பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்தியான ஒரு ட்ரிங்க். இதுக்கு பேர் வந்துட்டு கோல்டன் மில்க். ஆமாங்க, தங்கப்பால் தான். நிஜமாலுமே இதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் வந்துட்டு தங்கம் போல ரொம்பவே சிறப்பான பெனிஃபிட்ஸ் கொண்ட பால் தான் இது. கோல்டன் மில்க் அப்படின்னா வேற எதுவும் இல்லை, மஞ்சள் போட்ட பால், அதுதான் கோல்டன் மில்க் அப்படின்னு பேரு. இது வந்துட்டு நார்மலாவே நிறைய பேர் வீட்டில் வந்துட்டு உடம்பு சரியில்லைன்னா இந்த மஞ்சள் தூள் போட்டு நம்ம பால் குடிப்போம். இது வந்துட்டு அதுலயே இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலா செய்யக்கூடிய ஒரு ட்ரிங்க் இது. இந்த ட்ரிங்க்ல வந்துட்டு நான் வந்து ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் வந்து போட்டு செய்ய போறேன். இந்த கோல்டன் மில்கோட பெனிஃபிட்ஸ் பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு கோல்டு இருக்குது, காஃப் இருக்குது, ஃபீவர் இருக்கு, இல்ல வின்டர் டைம், மழை பெய்யுற டைம், அந்த மாதிரி டைம்ல வந்துட்டு இந்த கோல்டன் மில்கை வந்துட்டு நீங்க தினமும் நைட் டைம்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இம்யூனிட்டி ரொம்ப டெவலப் ஆகும். உங்களுக்கு தெரியும், மஞ்சள் வந்துட்டு ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது மஞ்சள்ல. உங்களுக்கு பாக்டீரியல் க்ரோத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும். நம்ம மழை டைம்ல, வின்டர் டைம்ல வந்துட்டு நம்ம பாடியில இம்யூனிட்டி கம்மியா இருக்கும். அந்த டைம்ல வந்துட்டு இந்த பால் நம்ம ரெகுலரா எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து இம்யூனிட்டி அதிகமாயிடும், பாடியில சீக்கிரமா கோல்டு பிடிக்காது. மஞ்சள் வந்துட்டு ரத்த ஓட்டத்தை வந்துட்டு சீராக்கும். உங்களுக்கு வந்துட்டு ரத்தம் வந்து சீக்கிரம் உறையாம பார்த்துக்கும், அந்த கெப்பாசிட்டி இருக்குது மஞ்சளுக்கு. இதை ரெகுலரா குடிச்சிட்டு வந்தா நம்மளோட ஸ்கின்ல வந்துட்டு ஒரு நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். இது வந்துட்டு உடம்பு வலி, ஜாயிண்ட் பெயின் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கூட நீங்க இந்த கோல்டன் மில்கை வந்துட்டு ரெகுலரா எடுத்துக்கலாம். நைட் டைம்ல தூக்கம் வராம கஷ்டப்படுறவங்களுக்கு வந்துட்டு இந்த ஒரு டம்ளர் தினமும் குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த கோல்டன் மில்க் எப்படி செய்யறது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி, நீங்க என்னோட சேனலுக்கு இப்பதான் முதல் முறையா வரீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. அது பக்கத்துல இருக்கிற நோட்டிபிகேஷன் பெல்லையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் என்னோட ஃபியூச்சர் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க, இப்போ இந்த ஹெல்த்தியான கோல்டன் மில்க் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கோல்டன் மில்க் செய்ய என்னென்ன இன்கிரீடியன்ஸ் வேணும் அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இதுக்கு வந்துட்டு நான் 1 கப் அளவுக்கு மில்க் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்துட்டு காய்ச்சின பால் தான். திருப்பி இதை வந்துட்டு சுட வைக்க போறோம். 1 கப் பால். இது வந்துட்டு ஃப்ரெஷ் மஞ்சள். நம்ம இந்த பொங்கல் டைம்ல தான் நமக்கு வந்துட்டு இந்த ஃப்ரெஷ் மஞ்சள் கிடைக்கும். மற்ற டைம்ல வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரெஷ் மஞ்சள் கிடைக்காது. இந்த டைம்ல இந்த மாதிரி ஃப்ரெஷ் மஞ்சள் போட்டு செய்யுங்க. இது கிடைக்காத டைம்ல நீங்க மஞ்சள் பொடி யூஸ் பண்ணிக்கலாம் இதுக்கு பதிலா. பெப்பர் வந்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். 3 ஏலக்காய் எடுத்துருக்கிறேன் ஃப்ளேவருக்காக. இது வந்துட்டு ஆப்ஷனல் தான், இது போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஹனி வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. ஹனியும் ஆப்ஷனல் தான், நீங்கள் வந்து ஹனியே விடாமல் வெறுமனே இதை மட்டும் போட்டு செஞ்சு குடிச்சிங்கன்னா இன்னுமே நல்லது. உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மஞ்சளை வந்துட்டு நம்ம தோல் சீவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்கிராப்பர் வச்சு நீங்கள் தோல் சீவி இடுங்க. கத்தி வச்சு கூட சுரண்டி எடுத்துடலாம், வந்துடும் ஈஸியாக. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் யூஸ் பண்ணி நம்ம செஞ்சோம்னா அதோட டேஸ்ட் வந்து நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு, பொடி போட்டு செய்கிறத விட. இங்கே பாருங்க, இந்த மஞ்சளோட தோல் ஃபுல்லும் இப்போ ரிமூவ் பண்ணிட்டோம் நம்ம. இப்போ இதை ஃபுல்லும் நம்ம வந்துட்டு துருவி எடுத்துக்க போகிறோம். கேரட் துருவியில் போட்டு இப்போ இதை துருவிடலாம். இங்க பாருங்க, இப்போ இந்த மஞ்சள் ஃபுல்லும் இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு துருவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு இடிக்கிறது எடுத்துக்கோங்க. இதுல வந்து நம்ம இந்த ஏலக்காவை போட்டுடலாம். இது வந்து தட்டிக்கலாம். இதுல பாருங்க, ஏலக்காயை இந்த மாதிரி கிரஷ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு சாஸ் பேன் எடுத்துக்கோங்க. இதுல வந்துட்டு நம்ம துருவி வச்சிருக்கிற இந்த மஞ்சள் ஆட் பண்ணிடலாம். இது கூடவே இந்த பெப்பர் போட்டுக்கோங்க, 1/2 டீஸ்பூன் பெப்பர். இது கூடவே நம்ம தட்டி வச்சிருக்கிற இந்த ஏலக்காய் பொடி சேர்த்திடலாம். வந்துட்டு இந்த பாலை விட்டுருங்க. இப்போ இது வந்துட்டு நம்ம நல்லா கொதிக்க வைக்க போறோம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். பாருங்க எவ்வளோ அழகான கலர்ல இருக்குல்ல. உங்களுக்கு நல்ல ஸ்வீட்டா வேணும்னா நீங்க வந்துட்டு சுகர் கூட சேர்த்திக்கலாம் இதுல தேவைப்பட்டா. குழந்தைங்களை இப்படியே கொடுத்தா குடிக்க மாட்டாங்க, அவங்களுக்காக வேணா நீங்க வந்து சுகர் சேர்த்திக்கோங்க. இல்லை ஹனியவே வந்து கொஞ்சம் எச்சா சேர்த்திக்கோங்க. ஹனியை வந்துட்டு பால் சூடா இருக்கும்போது சேர்த்திடக்கூடாது,
வெது வெதுப்பான பால்ல தான் உங்களுக்கு வந்து ஹனி சேர்த்தணும், இல்லைன்னா பால் வந்து திரிஞ்சு போயிடும், நல்லா இருக்காது. கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அடுப்பு சிம் பண்ணி வச்சிடுங்க. கொஞ்சம் லேசான தீயில இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் நல்லா அந்த பாலில் மிக்ஸ் ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்க நல்லா கொதிச்சிச்சு. ஒரு நிமிஷம் பக்கமாக கொதிச்சிருக்குது. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த காய்ச்சின பாலை இந்த மாதிரி ஒரு பவுலில் வடிகட்டிடலாம். இது நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த மில்கை நல்லா கீழே வடிச்சிடுங்க. இப்போ நம்ம வடிச்சு வச்சிருக்கிற இந்த கோல்டன் மில்கை இந்த கிளாஸ் டம்ளர்ல ஊற்றிடலாம். இப்போ இதுல நமக்கு தேவையான அளவுக்கு ஹனி சேர்த்திக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட்னஸ்க்கு எவ்வளோ ஹனி தேவையோ அந்த அளவுக்கு நீங்க ஹனி சேர்த்திக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேன். இது வந்துட்டு ஆப்ஷனல் தான். நீங்க வந்துட்டு ஸ்வீட்னர் எதுவுமே இல்லாம நீங்க குடிக்க முடிஞ்சதுன்னா இன்னும் பெட்டர், ரொம்ப நல்லது அது உடம்புக்கு. ஒரு ஸ்பூன் போட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க இந்த ஹனியை. நம்மளோட சூப்பரான கோல்டன் மில்க் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹெல்தியான கோல்டன் மில்கை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட நோட்டிபிகேஷன்ஸ் உடனே உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ வியூவர்ஸ். பை பாய்.